Hi friends, welcome to Thavamani Cooking Channel. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி எள்ளு உருண்டை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் இப்போ ஒரு அரை கப் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வச்சு தான் நம்ம எள்ளு உருண்டை பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் நான் கொஞ்சமாக ஒரு பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அதை லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடையில நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வறுத்து எடுத்தோன்னா. இப்போ அதே கடாயில் எள்ளையும் எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். லைட்டாக வறுத்து எடுத்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகரன்னு அரைக்கணும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுருவோம். போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக லைட்டாக தான் தண்ணி ஆட் பண்ணணும். இவ்வளோ மட்டும் போதும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த தண்ணியிலேயே அந்த வெல்லம் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நல்லா வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பதம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் எடுத்து விடுறேன். விட்டோன்னா நம்ம அடியில் போய் படிஞ்சு நம்ம கைட்டு இப்படி எடுக்கையில் அது அப்படியே தனியாக வரணும். இந்த மாதிரி தனியாக வரணும், ஒரு கேண்டி மாதிரி வரணும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜு. அந்த எள்ளு போடையில் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க நல்லா வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா எள்ளு, அதை இதில் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பதம் கரெக்டாக வரும். இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆஃபில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இப்போ அப்படியே எடுத்து உருண்டை பிடிச்சிருவோம். நம்மளுக்கு உருண்டை பிடிக்க நல்லா வரும். இது மாதிரி நம்ம எல்லா உருண்டையுமே பிடிச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலையே இது மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறனால. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.